friends, welcome back to Catherine's Cooking Channel. இன்னைக்கு நம்ம Catherine's Cooking Channelல சுட்ட கத்திரிக்காய் தொக்கு தான் பண்ண போறோம். அது பண்றதுக்கு நாங்க இங்க பெரிய கத்திரிக்காய் ஒன்னு எடுத்து வச்சிருக்கோம். அது மேல நம்ம லைட்டா இப்போ ஆயில் தடவிக்கலாம். இதை இப்போ நாம சுட்டு எடுத்துடலாம் வாங்க. நல்லா திருப்பி போட்டு சுடுங்க. இப்படி நல்லா திருப்பி போட்டு சுடுங்க. இந்த மாதிரி நல்லா தோல் பீற அளவுக்கு சுட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கே தெரியும் அது ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். இங்கே பாருங்க, பழம் போல போயிட்டு வருது. இப்போ உள்ள எல்லாம் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தோலையெல்லாம் உரிச்சிடலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் மேலே இருக்கிற தோலெல்லாம் நீக்கிடலாம். அது இப்படி லைட்டாக உரிச்சாலே அழகாக வந்துடும். பாருங்க எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னுட்டு. இப்போ தோல் எல்லாத்தையும் நீக்கியாச்சு. இப்போ நம்ம இந்த காம்பையும் வெட்டி நீக்கிடலாம். இப்போ நாம் மேலே இருக்கிற காம்பை தனியாக கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம காம்பை வெட்டிட்டு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்படி ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு இதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நசிச்சு விட்டுட்டே இருங்க. இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம தொக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம் ஒரு பேன்ல. எண்ணெய் இப்போ நல்லா சூடானோடனே நாம் இதில் இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நாம் இதில் கொஞ்சம் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம், சிறு ஜீரகம். இப்போ நாம் இதில் வெட்டி வச்சிருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் மதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு பச்சை மிளகாவை வெட்டி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை ரெண்டுத்தையும் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் 2 வத்தலை கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து லைட்டாக இப்போ ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க, வெட்டின தக்காளி ஒன்று. அதையும் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி போல் வதங்கினா போதும். இப்போது இந்த தக்காளி நல்லா மசியட்டும். இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப வத்தல் தூள் சேர்த்துக்கோங்க. நாங்கள் அரை ஸ்பூன் சேர்க்குறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எல்லா மசாலையும் சேர்த்து நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காரம் பார்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம், பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், வத்தலும் சேர்த்துருக்கோம். அதனால் காரம் பார்த்து போட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் பச்சை வாசனை போகிறதுக்காக அரை லெமன் சைஸுக்கு கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த இதுலேயே தக்காளி நல்லா வதங்கிடும், மசாலா பச்சை வாசனை போயிடும். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம சுட்டு வச்சிருக்கிற கத்திரிக்காவை சேர்த்துடலாம். இதில் அதை சேர்த்துட்டு நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எளிமையான கத்திரிக்காய் தொக்கு ரெடி. இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.